Hi, வணக்கம் மக்களே. வணக்கம் மக்களே. இந்த கோல்மா JR. ஓகே, நீங்க ரொம்ப நாளா கார் எப்படி ஓட்டணும்னு நீங்க யோசிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா சின்ன பசங்களுக்கு தான் நீங்க ஓட்டிருப்பீங்க. நீங்க கொடுத்துருந்தா ரொம்ப ஜாலியா இருக்கும், செம்ம ஸ்பீடா போகும் கார். ஓகே, இப்போ நான் எப்படி ஓட்டணும்னு கற்றுக் சிம்பிள் விஷயம் தான். பைக் எப்படி ஓட்டணும் அதே மாதிரி கிளட்ச் பைக்ல இருக்கும், கார்லயும் கிளட்ச் இருக்கும், பிரேக்கு ஆக்சிலேட்டர், அதே மாதிரி பிரேக்கு ஆக்சிலேட்டர் கீரு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது கிளட்சை பிடிச்சிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் ஆயிடும். அப்புறம் பிரேக்கை பிடிச்சிட்டு கிளட்சை பிடிச்சிட்டு கீர் போடணும், ஃபர்ஸ்ட்ல கீர் போடணும். அப்புறம் ஸ்லோவா அமுக்கணும். நம்ம ஸ்பீடா போகணும்னு நினைச்சா கீர் செகண்ட்ல போடணும். இன்னும் ஸ்பீடா போனா கீர் தேர்ட்ல போடணும் கிளட்சை பிடிச்சிட்டு. இன்னும் ஸ்பீடா போனா ஃபோர்த் கீர்ல போடணும் கிளட்சை பிடிச்சிட்டு. ஓகேயா? இன்னும் ஸ்பீடா போனா ஃபிஃப்த் கீர்ல போகணும். இதே மாதிரி பைக்ல எல்லா பைக்லயும் தான் இப்படி இருக்கும், கிளட்சை பிடிச்சிட்டு கீர் போடணும், அவ்வளவுதான். அதே மாதிரி எப்படின்னா பிரேக்கோ கிளட்சும் பிடிக்கணும். பிரேக்கோ கிளட்சும் பிடிச்சிட்டு தான் கீர் செகண்ட்ல போடணும். கிளட்சை பிடிச்சிட்டு ஆக்சிலேட்டர் முறுக்கணும்னு வச்சுக்கோங்க, ரேஸ் ஆகும், தூக்கிடும் வண்டி. தூக்கணும். கிளட்சு கூட ஃபோர்ஸா விட்டா தூக்கிடும் வண்டி. காரோ பைக்கோ எது வேணா தூக்கும். கீர் எப்படி போடலான்னு பைக்ல எப்படி போடலான்னு எடுத்துக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் யமஹா பைக்ல டிவிஎஸ் பைக்ல. ஓகே, யமஹா பைக்ல ஒரே ஒரு கீர் மட்டும் தான் இருக்கும், இப்படி. ஓகே, ஃபர்ஸ்ட் நியூட்ரலா இருக்குது, இது இப்படி அமுக்குனா ஃபர்ஸ்ட் கீரு, இப்படி தூக்குனா செகண்ட் கீரு, இப்படி தூக்குனா தேர்ட் கீரு, இப்படி தூக்குனா ஃபோர்த் கீரு, இப்படி தூக்குனா ஃபிஃப்த் கீர். ஆமாம், கிளட்சை பிடிச்சிட்டு தான் இது பண்ணும். அப்புறமா பிரேக்கோ பிடிக்கும் போது கிளட்சோ பிடிக்கணும். கிளட்சு பிடிச்சிட்டு கீரு அமுக்கணும், செகண்ட் கச்சங்க. நியூட்ரல் போனா லைட்டா அமுக்கணும், அவன் தான் நியூட்ரல் போயிடுச்சு. ஓகே गाइस, நீங்க வண்டியை ஓட்டுங்க, நல்லா ஓட்டுங்க, எல்லாரும் வீடியோ அனுப்புங்க, நானும் பார்ப்பேன், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.